ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னா ஒரு அன்வான்ட் லொக்கேஷன், யாருக்கும் தெரியாத இடம். அங்கே தான் போக போகிறோம். ஆக்சுவலாக வண்டியில் பெட்ரோலில் இப்போ முதல்ல போயிட்டு பெட்ரோலை ஃபில் பண்ணிக்கலாம். எப்போ எப்பயுமே கூட்டமாக இருக்கும், இன்றைக்கி தான் கொஞ்சம் காலியாக இருக்கு போல் அந்த பங்க்கு. அண்ணா ஒரு 550க்குண்ணே பெட்ரோல் போடுங்க. இன்னும் இதை தேடுறாரு, ஒரு வழியாக போடுறாருப்பா. 0 பார்க்க சொல்கிறாரு. ஆனால் சருன்னு ஓடுது மீட்ரு. இதை முதல்ல முடிங்கண்ணே, அடுத்த ஆளை கூப்பிடுவோம். காசுலாம் காலியாகுதுப்பா. ஓகே மக்களே, பெட்ரோல் போட்டாச்சு, பங்க்கில் இருந்து கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம எங்கே டிபி கோட்டாவுக்கு போக போகிறோம். அது வந்து ஒரு ப்ரைவேட் ஃபால்ஸ். நிறைய பேர் அங்கே போயிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அது வந்து தடா போகிற வழியில் தான் இருக்கும். ஆக்சுவலாக எப்படின்னா, ப்ரைவேட்டாக வந்து நீங்கள் ஒரு பீஸ்ஃபுல்லாக போயிட்டு அங்கே போயிட்டு என்ஜாய் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது ஒரு நல்ல பிளேஸ். ஆக்சுவலாக நான் ஒரு 2 டைம்ஸ் அங்கே போயிருக்கேன். எனக்குமே அந்தளவுக்கு எப்படி சொல்கிறது, கொஞ்சம் ஐடியாஸ் தான் இருக்குது. நான் உங்களுக்கு ப்ராப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். ஆக்சுவலாக நீங்கள் ஒரு 2 டேஸ் பிளான் பண்ணிக்கங்க. பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் குக் பண்ணி சமைச்சு சாப்பிட்டு டென்ட்டு போட்டு தங்குறதுக்கு வந்து ஒரு நல்ல லொக்கேஷன். நீங்கள் என்னோடய வீடியோஸ் பாருங்கள், கண்டினியூவாக பாருங்கள். இப்போது நான் என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேனோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டினியூஸாக. பெட்ரோல் நான் பெட்ரோல் இல்லையா? என்னாச்சு புரியல. சரி, மெக்கானிக் ஷெட்டில் விட்டுருவாங்க. புரியல, மெக்கானிக் ஷெட்டில் விட்டுருவேன். சரி, பார்த்துவாங்க. சரி. ஓகே, நல்லா போயிட்டுருக்கு. ஸ்கை பாருங்கள், செம்மையாக இருக்குது. ரோட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கே ஒரு ப்ளசன்ட் மைண்ட் நமக்கு க்ரியேட் ஆகிரும். அதே மாதிரி இந்த இயற்கை நமக்கு நிறைய விஷயத்த கற்றுக் கொடுக்குங்க. பயணம் தூரமாக கிட்டையெல்லாம் நமக்கு தெரியாது. என்னோடய கண்கள் அது இயற்கையை ரசிக்குது, இதயம் சுவாசிக்குது. அந்த துடிப்பு போல் நானும் என்னோடய பைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கோம். தூரம் கிட்டெல்லாம் கிடையாதுங்க, நம்ம பாட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். எவ்வளோ விஷயங்களை மறக்கலாம், புதுசான நினைவுகளை கற்றுக்கலாம். இந்த பயணம் மட்டும்தான் நமக்கு அதை சொல்லிக் கொடுக்கும். இதுலேருந்து நிறைய ட்ராவல் பண்ணும்போது கற்றுக்கலான்னு நினைக்கிறேன். எல்லோரும் ரோடு கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்குங்க, அங்கே போயிட்டே இருக்கோம். போகிறாரு நம்ம அண்ணன். எல்லோரும் மஞ்சள் கலரில் துணியை கட்டிட்டு போயிட்டுருக்காங்க. எங்கே போகிறாங்கன்னு தெரில. ஒருவேளை திருப்பதிக்கு போகிறாங்களோ இருக்கலாம். ஆந்திரா பயணம். ஸ்கையை பாருங்கள், அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கவே மைண்ட் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கே இப்போ எங்கே வந்திருக்கோன்னா, அதாவது ஊத்துக்கோட்டை. இந்த இடத்துல தான் கொஞ்சம் பர்ச்சேஸ், எதுக்கு நான் நைட்டு குக் பண்ணி சமைச்சு சாப்பிட போகிறோம் அங்கேயே. அதுக்காக இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணலான்ட்டு பண்ணிட்டு தான் போவோம். சிக்கன் அப்புறம் மசாலா எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் இங்கேயே வாங்கிட்டு உள்ளே போயிருங்க. இந்த ஜங்ஷன் தான் கொஞ்சம் கடைங்க நிறையா இருக்கும். இதை தாண்டி போயிட்டிங்கன்னா இதுக்கப்புறம் உள்ள கடைங்க அவ்வளோவா இருக்காது, சின்ன சின்ன பொட்டி கடை தான் இருக்கும். ஸோ இந்த ஜங்ஷன் வரும்போதே ஊத்துக்கோட்டை ஜங்ஷன் இது. இங்கே வரும்போதே அண்ணன் நிறுத்திட்டார். ஸோ வாங்கிட்டு உள்ளே போயிருங்க. அங்கேருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு, அதாவது நம்ம லொக்கேஷன் கிட்டே வந்துட்டோம். ஆக்சுவலாக அது என்ன இடம்னா, அந்த ஃபால்ஸோட பார்க்கிங் பாயிண்ட் மாதிரி வச்சுக்கங்க. அங்கே என்ன வாங்கலாம், சிக்கன் மசாலா
அங்கே ஒரு கடையில் சம்சா சாப்பிட்டேங்க, செம்மையாக இருந்துச்சு. நான் அந்த கடையை காட்டணும்னு நினச்சேன், ஆக்சுவலாக டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி வந்துட்டோம். நீங்கள் டெஸ்டினேஷன் ரீச் ஆனவுடனே இந்த மாதிரி ஒரு பில்டிங் பார்ப்பீங்க. இது ஒரு அந்த கோவிலோட இது மாதிரி எப்படி சொல்கிறது, கோவிலுக்கெலாம் ஒரு சமுதாய கூட மாதிரி வச்சுருப்பாங்கள்ல, இதுதான் அந்த கோவில். இதுதான் நீங்கள் டெஸ்டினேஷன் ரீச் ஆக வேண்டிய இடம். வந்துட்டோம். இங்கே வந்துட்டு இங்கேருந்து தான் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும். உள்ளேயும் போகலாம் பைக்கு, நாங்கள் அது வழியாக தான் போக போகிறோம். கொஞ்சம் தூரம் போவோம், புதுசாக வரவங்களுக்கு கொஞ்சம் வழி தெரியாது. ஓகே, நாங்கள் அந்த லொக்கேஷன் கிட்ட போகிறோம். ஏன்னா அதுக்கப்புறம் இருட்டாயிருச்சு, கொஞ்சம் அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றதெல்லாம் டைம் ஆயிடுச்சு. லொக்கேஷன் வந்துட்டோங்க. காடு மோடு மலையெல்லாம் ஏறி வந்தோம். இந்த வழி நான் உங்களுக்கு காட்டுறேன், பகலில் போகும்போது காட்டுறேன். இப்படி இல்லைனாலும் உங்களுக்கு அதுதான் டெஸ்டினேஷன். புதுசாக வரவங்க இந்த வழியை இது பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணாதீங்க. போயிட்டுருக்கோம். பயங்கரமா இருக்குது ப்ரோ. இங்கே ப்ரோ 10 11 இப்போ தானே வந்துச்சு. எவ்வளோ வருது? 52. எங்கே தலைவரை போகிறீங்க? டிடிஎம் பார்த்தீங்களா? ஓகே ஓகே ஓகே, மேக்ஸிமம் காலை படம் பார்த்துருக்கேன். என்ன பாம்புனா அது? நாட்டல் ஸ்டேக் அப்படின்னு இதை சொல்கிறிய. நேற்று இது போயிருந்தேன், ஆவடிக்கிட்ட ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். வீட்டு கேட்டை திறக்கிறேன், உள்ளேருந்து சரக்குன்னு ஜம்ப் பண்ணி ஓடி வருது. ஆவடி என் கால் மேலே ஏறி போச்சு, அது பறக்குது சல்லுன்னு. அது பயந்து உப்பு கம்மியாக இருக்குல்ல. ஹாய், வீட்டில் என்ன தெரியுது? போருக்கு ரெசல்யூஷன் எல்லாம் தெரியும். வெந்துச்சு, அப்படியே எடுத்து வைங்க. வருது வெறுங்கல்ல நந்துறாது. எல்லாம் போத விடு. உப்பா மேலே ஒரு கிண்ணம் இருக்கும் பாரு, அது ஏற்றணும். ஒரு பிளேட்டு இல்லை இதுலேயே வச்சுருவோம். இதுலேயே போதும், ஆளால் கை விட்டணும் முடிஞ்சிடும். சுட சுட வச்சு கை வச்சு போயிட போகுது கை. இதில் வச்சு அதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக எடுப்பாங்க, அதில் வச்சு நம்ம பட்டு பட்டு கலையாருமே. ஆனால் அந்த உப்புமா மட்டும் இருந்தால் போதும். இல்லை அந்த உப்புமா எத்தனை இதிலே போட்டு கிளறி போனாங்க. ஆமாம், அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். ஆமாம், இந்த பேன் மட்டும் இப்படி ஓரமாயிடு. அப்புறம் பிளேட் இப்போ கவுண்ட் போச்சுன்னா மண்ணு கிண்ணு போயிடுச்சுன்னா அவ்வளோதான், ரொம்ப கஷ்டம். இதில் மக்களே, இந்த வீடியோட எண்ட் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். கேம்ப் ஃபயர் போட்டாச்சு. இந்த டே சமைச்சதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். வீடியோ எடுக்க முடியல, ஃபுல் இருட்டு. கேம்ப் ஃபயர் நல்லா போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் எங்களுக்கு ரெஸ்ட்டு தான். டென்ட்டு போட்டாச்சு, அது உங்களுக்கு மார்னிங் காட்டுறேன் டென்ட் எப்படி இருக்குன்ட்டு. இருட்டில் எதுவும் எடுக்க முடியல. ஸோ எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் பார்ட் கண்டிப்பாக வருது. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.